ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, கார் ரேஸ் நடக்கிற இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து கார் ரேஸ் நடக்கிற இடம். இங்க வந்து ஒரு மியூசியமும் இருக்கு. இது எங்க இருக்கு அப்படின்னா, அமெரிக்கால இண்டியானா அப்படின்ற ஸ்டேட்ல இண்டியானாபோலிஸ் அப்படின்ற இடத்துல இருக்கு. ஸோ இந்த நாஸ்கார் கார் ரேஸ் எல்லாமே வந்து இங்கே தான் நடக்கும். இங்க வந்து சுத்தியுமே வந்து அந்த ட்ராக், கார் ரேஸ்க்கான ட்ராக் இருக்கு. அப்புறம் ஸ்டேடியமும் இருக்கு. இந்த மியூசியம்குள்ள என்ன இருக்கு அப்படின்னாக்கா, 1911ல இருந்து 2022 வரைக்கும் வந்து வின் பண்ண காரோட லிஸ்ட் இருக்கு இல்லையா? எல்லாத்தையுமே வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பழைய காரு. இது வந்து முன்னாடி வந்து எடுத்த அந்த வின் பண்ண டைம் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? அது எல்லாமே வந்து இங்க வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடி காலத்துல வந்து எப்படி வந்து அந்த காரோட என்ஜின்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிலது வந்து ஓப்பன் எழுதல் வச்சிருப்பாங்க. இந்த ஒவ்வொரு காருக்கு முன்னாடி ஒரு குட்டி போர்டு மாரி வச்சிருப்பாங்க. அதுல வந்து எந்த வருஷம் வந்து இந்த கார் வந்து வின் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா 1996ல வந்து ஆ வின் பண்ண காரு. ஸோ இந்த மாரி எல்லா காருக்குமே வந்து வச்சிருப்பாங்க. இது வந்து எந்த மாதிரியான ஹெல்மெட் வந்து அவங்க வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்றது தான் இது. இங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒவ்வொரு வருஷமும் வின் பண்ணாங்க இல்லையா? அவங்களுடைய பேரு, அவங்களுடைய ஃபோட்டோ இது எல்லாமே வந்து இருக்கும். 2022 வரைக்கும் இருக்கு. 2023க்கு வந்து இன்னும் வந்து கார் ரேஸ் நடக்கல. ஸோ அதுக்கு தான் இங்க பிளாங்க்கா விட்டுருக்காங்க. இங்க வந்து 1911ல இருந்து இந்த கார் ரேஸ் நடந்திருக்கு. ஸோ அதுல இருந்து தான் வந்து ஒவ்வொருத்தருடைய ஃபோட்டோவையும் இவங்க வந்து இங்க வந்து வச்சிருக்காங்க. 1922 வரைக்கும் வச்சிருக்காங்க. 1909, 10ல தான் வந்து இதுவே ஆரம்பிச்சிருக்காங்க. சில ட்ராஃபீஸ்லாம் இங்க வச்சிருந்தாங்க. இங்க வந்து வின் பண்ண காசுலாம் நெறைய வச்சிருந்தாங்க இல்லையா? இதுல எத்தன நம்பர் கார் வந்து வின் பண்ணுச்சு, அதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரியான டயர்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த காரோட பிராண்ட் என்ன, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இதுல இருக்கும். இது வந்து 1951ல வந்து வின் பண்ண காரு. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டா இருக்கும்.
இதுதான் வந்து அந்த கார் ரேஸ் நடக்கிற இடம். இது வந்து ட்ராக்கு, அது வந்து ஸ்டேடியம். ஸோ இங்கெல்லாம் போறதுக்கு வந்து நமக்கு வந்து ஆக்சஸ் கிடையாது. இந்த சைட்லாம் போகக்கூடாது. இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. ஸோ இங்க கொஞ்சம் தூரமா இருந்து நம்ம இந்த இடத்துல நின்னு பார்த்துக்கலாம். பாருங்க எவ்வளவு ஆம்புலன்ஸ் நிக்குதுன்னு. ஏன்னா ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் வந்து நடக்கும். அதனால வந்து ஏகப்பட்ட ஆம்புலன்ஸ் வந்து வரிசையா நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த பில்டிங்குள்ள தான் மியூசியம் இருந்தது. இங்கே தான் போய் நம்ம பார்த்துட்டு வந்தது. இது சும்மா கார் மாடல் இங்க வந்து வச்சிருந்தாங்க. இது வந்து எப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க அப்படின்ற டீடைல்ஸ். ஸோ இதுதான் அந்த மியூசியம். இந்த மியூசியத்துக்குள்ள தான் எல்லா காரும் இருந்தது. உங்களுக்கு எந்த கார் வந்து அதுல பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.